என்ன இது ஒரே பட்டாசு சத்தமாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது தீபாவளி ஸ்பெஷலுக்கான வீடியோங்க. தீபாவளினாலே ஸ்வீட்டும் பட்டாசும் இல்லாமல் எப்படி? இந்த தீபாவளிக்கு எங்கள் வீட்டில் நான் முறுக்கு, லட்டு, ஜாங்கிரி, அப்புறம் ரசகுல்லா எல்லாமே செஞ்சுருந்தேன். இந்த ரெசிபீஸோட வீடியோலாம் என்னுடைய சேனல்லையே இருக்குது. அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது கிராக்கர் ஷாப்பிங். இதுக்கு நாங்கள் போன இடம் ஃபேண்டம் ஃபயர் ஒர்க்ஸ். இது யூஎஸ்லேயே நம்பர் 1 ஃபயர் ஒர்க்ஸ் ஷாப்பு. அதாவது நம்ம ஊரில் ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ் வந்துட்டு எப்படி ஃபேமஸோ அந்த மாதிரி இங்கே ஃபேண்டம் ஃபயர் ஒர்க்ஸ் ஃபேமஸ். இதுதான் நாங்கள் யூஎஸில் ஃபர்ஸ்ட் டைம் கிராக்கர் ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். ஷாப்குள்ளே என்ட்ரானதுமே அந்த எக்ஸ்பீரியன்ஸே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. 18 இயர்ஸ் அபவ் ஓல்டு மட்டும்தான் வந்துட்டு கிராக்கர்ஸ் இங்கே வாங்க முடியும். ஸோ அதுக்காக உங்களோட ஃபோட்டோ ஐடியை வாங்கி செக் பண்ணிவிட்டு ஒரு லீகல் ஃபார்மில் சைன் பண்ணிவிட்டு தான் இங்கே கிராக்கர்ஸ் வாங்கவே முடியும். கிராக்கர்ஸ் ஃபயர் பண்ணுறதுக்கும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எங்களுக்கு என்ன கிராக்கர்ஸ் எப்படி வரும், வெடிக்கும் அப்படின்ற ஐடியாவே இல்லை. ஒவ்வொரு கிராக்கர்ஸ் பற்றின டெஸ்கிரிப்ஷனும் அங்கே டீட்டெயில்டாக கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் அவங்களோட வெப்சைட்டில் ஒவ்வொரு கிராக்கர்ஸும் எப்படி வந்துட்டு வெடிக்கும், எவ்வளோ நேரம் வெடிக்கும்ன்ற அந்த டைமிங்லேருந்து எல்லாமே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் சிம்பிளாக கொஞ்சம் ஸ்பார்க்கிள்ஸ் அப்புறம் ஃபவுண்டைன்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். அதாவது நம்ம ஊர் கம்பி மத்தாப்பும் புஸ்வானமும் வாங்கிட்டு வந்தோம். இந்த ஷாப்போட அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட் மாதிரி தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஐலில் தனியாக வச்சுருந்தாங்க. ஸோ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருந்தது. கிட்டத்தட்ட கிராசரி ஷாப்பிங் மாதிரியே நமக்கு தேவையானதை நம்ம சூஸ் பண்ணி பில் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்தது. இங்கேயும் நிறையா கிஃப்ட் பாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தது. நம்ம ஊரில் எப்படி கிஃப்ட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி ஆஃப் கிராக்கர்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி இங்கேயும் நிறையா கிஃப்ட் பாக்ஸ் தனித்தனியாக இருந்தது. ஒவ்வொரு கிஃப்ட் பாக்ஸோட ப்ரைஸையும் பார்த்தா ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. ஏன் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்மளோட கரன்சி வேல்யூக்கு பார்த்தோம்னா ஒரு $100 கிஃப்ட் பாக்ஸ் வந்துட்டு 8,000 வேல்யூ வரும். நாங்கள் கிட்ஸ் சிம்பிளாக வைக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்பார்க்கிள்ஸ் அப்புறம் ஃபவுண்டைன்ஸ் மட்டும் ஒரு 2-3 வெரைட்டி வாங்கிட்டு வந்தோம். இங்கே பாருங்கள், இது நம்ம ஊர் பாம்பு பட்டாசு தான். இதை பார்த்ததும் எனக்கு நம்ம ஊர் தான் ஞாபகம் வந்துச்சு. இதுதான் எங்கள் தீபாவளிக்கான கிராக்கர் ஷாப்பிங். என் சின்ன பையன் இப்போ தான் விவரம் தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறாங்கிறதுனால அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தான். முக்கிலுக்கு என்ன வேணும்? ஆரஞ்சா? எங்கே இருக்கு ஆரஞ்சு? அவன் ஷாப்ல இருந்தே இது எல்லாத்தையும் சாக்லேட்னு தான் சொல்லிட்டு இருந்தான். சரி, ஒரு கம்பி மத்தாப்ப பற்ற வச்சு காமிச்சாதான் புரியும்னு சொல்லிட்டு காமிச்சதும் அவர் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணான். நெக்ஸ்ட்டு தீபாவளி பாட்லக். இங்கே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபேமிலி. ஸோ இங்கே ஒரு 7 ஃபேமிலிஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்கவுங்க ஒவ்வொரு டிஷ் செஞ்சுட்டு வந்து ஒன்றா ஒரு பாட்லக் மாதிரி வச்சு எல்லோரும் அன்றைக்கி சாப்பிட்டோம். ஒன்லி நான்வெஜ் ஐட்டம்ஸ் தான் இங்கே வீடியோவில் இருக்குது. வெஜ் ஐட்டம்மை வீடியோ பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணிட்டோம். அதுலேயும் நிறையா வெரைட்டிஸ் இருந்தது. மண்டே தீபாவளி ஒர்க்கிங் டேங்கிறதுனால சண்டேவே பாட்லக் பண்ணிட்டோம் நாங்கள். தீபாவளி அன்றைக்கி ஈவினிங் கோவிலில் ஃபயர் ஒர்க்ஸ் இருந்தது. அதுக்கு ப்ராப்பராக இங்கெல்லாம் போலீஸில் பெர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் தான் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் பண்ணாங்க. கரெக்டாக 1 hour தான் அலோவ் பண்ணினாங்க. அந்த 1 hourக்குள்ளே நீங்கள் பட்டாசு வெடிச்சுக்கலாம். இங்கே நாங்கள் வாங்கிட்டு வந்த பட்டாசெல்லாம் எடுத்துக்கிட்டு கோவிலில் போய் வெடிக்கலான்னு போனோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இவ்வளோ பேர்த்தோடு சேர்ந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறது. இந்த எக்ஸ்பீரியன்ஸே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நியர்லி ஒரு 1000 பீப்புள்ஸ் பக்கமாக அந்த தீபாவளி ஈவினிங் அப்போது இங்கே எல்லாம் கேதர் ஆகிருந்தாங்க. இதுதான் வந்துட்டு பட்டாசு வெடிக்கிறதுக்காக அவங்க டெசிக்னேட்டட் ஏரியாவாக அலோகேட் பண்ணியிருந்தாங்க.
ஃபர்ஸ்ட்டு டெம்பிளில் சேர்ந்த ட்ரஸ்டீஸ் அவங்க தான் வந்துட்டு பட்டாசெல்லாம் வெடித்து ஆரம்பித்து வச்சாங்க. Happy Diwali. Okay, happy Diwali. தெரியுது. ஒரு 5-10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எல்லாரையும் கிராக்கர்ஸ் வைக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. அப்போ தான் நாங்கள்லாம் போய் வாங்கிட்டு வந்த பட்டாசெல்லாம் வெடித்தோம். இது போல் எல்லாரும் ஒரே இடத்துல கேதர் ஆகி பட்டாசு வெடிக்கிறது பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம ஊர்லேயும் இப்படி தான் எல்லாம் அவங்கவுங்க வீட்டு வாசலில் ஒரே டைமில் வச்சு வெடிப்போம். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் தாட்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.